வாஸ்து பார்ப்பது மனைக்கு பார்க்க வேண்டுமா, வீட்டிற்கு பார்க்க வேண்டுமா? வாஸ்து பார்க்க வாழ்நாள் முழுவதும் நம்ம மகிழ்ச்சியா இருக்க முடியுங்க. நம்மளோட தலைமுறைகளான வாரிசுகளும் மகிழ்ச்சியா இருக்க முடியும். இந்த பிரபஞ்சமே நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இந்த பஞ்சபூதங்கள்னால தான் இங்கே வருது. ஒருவர் வீடு கட்டுவதற்காக இடத்தை தேர்வு செய்யும் போது அந்த இடத்துல பஞ்சபூதங்களின் ஆளுமை எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த அமைப்பானது அந்த இடத்துல வளர்ச்சியை உண்டாக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சு இயற்கையை ஒத்து செல்வது தான் உண்மையான வாஸ்துங்க. காலமெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கிய ஒரு இடம் சரியாக அமைய வேண்டுமே அப்படிங்கிறது மக்களோட கவலையும் நியாயமானதும் தாங்க. ஆனால் தேவையற்ற செலவுகளை வைக்கும் விஷயமாக வாஸ்து சாஸ்திரம் இருக்கக்கூடாது. பலரோட விருப்பமாகவும் எதிர்பார்க்கவும் உள்ளதுங்க. அவங்களுக்கு தெளிவு ஏற்படுத்த நினைச்சு எப்படிப்பட்ட நிலத்தை வாங்கலாம், அங்கே எப்படி வீடு கட்டலாம் போன்ற அடிப்படை வாஸ்து விஷயங்களை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அந்த வகையில் நீங்கள் வாங்கும் நிலம் செவ்வகமாக இருக்கிறது நல்லதுங்க. ஒருவேளை அது செவ்வகமாக இல்லைன்னா அதுக்கு உரிய வாஸ்து விஷயங்களை கவனத்தில் கொண்டு வீடு கட்டலாங்க. முதல்ல மனையை தான் நீங்கள் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் வீடு பார்க்கணும். நீங்கள் வாங்கும் நிலத்தில் வடகிழக்கு மூலையை விட தென்கிழக்கு மூலை கொஞ்சம் உயர்ந்து இருக்க வேணுங்க. நல்ல இடமாகவும் அந்த நிலத்தில் தான் நல்ல வளர்ச்சியும் நல்ல நீரோட்டமும் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைங்க. இது போன்ற சில இயற்கை சார்ந்த விஷயங்களை கவனத்தில் கொள்வது ரொம்ப உண்மையான வாஸ்து அப்படிங்கிறது